வணக்கம். எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நம்மளோட 19வது ஹைடெக் ஃபார்ம் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கன்னு பார்த்தா விருதாச்சலத்தில் 19வது ஹைடெக் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 அடி அகலம், 30 அடி நீளத்தில் 2 செட்டு, 20க்கு 30ல் 2 செட், 20க்கு 32ல் 2 செட்டு. விருதாச்சலத்தில் 19வது ஹைடெக் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ விருதாச்சலமும் எல்லா ஊர் மாதிரி வெயிலான ஒரு ஊர் தான். ஸோ இங்கே ஆல்ரெடி காளான் பண்ண வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இது இங்கே சேல்ஸ் வைஸ் நல்லா இருக்குது, இன்னும் இது வந்து பெரிய அளவுக்கு அடுத்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட, இன்னொன்று பெர்மனண்ட்டாகவும் போடணும் அப்படின்றதுக்காண்டி ஸோ இந்த இடத்த ரெண்ட்டுக்கு வாங்கி அதில் ஹைடெக் ஃபார்ம் போடுறாரு. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் இந்த மாதிரி காளான் பண்ணைக்கு இடம் இல்லை அப்படின்னா கூட வாடகைக்கு ஒரு இடத்த வாங்கி அதுக்கேற்றாப்புல அந்த இடத்துல எந்த அளவுக்கு காளான் பண்ண போட்டால் ஸோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும், ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய வாடகைக்கு ஈக்குவலாகவும் இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்றாப்புல நிறைய பேர் செட்டு போடுறாங்க. ஸோ அது மாதிரி தான் இவரும் ரெண்ட்டுக்கு இந்த இடத்த வாங்கியும் ஸோ பெரிய அளவுக்கான ஒரு செட்டை போட்டு ப்ரொடக்ஷன் பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆல்ரெடி பண்ணியிருக்கிற மஷ்ரூம் ஃபார்ம் பண்ணியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால ஸோ இந்த ஹைடெக் ஃபார்மை வந்து பிளான் பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது போக தன்னோட ஒரு நம்பிக்கை, ஸோ மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக போனவங்க ஹைடெக் ஃபார்ம் போடலாமா, இல்லை வந்து கூரை செட்டு போட்டு பார்த்துட்டு ஹைடெக் ஃபார்ம் போடணுமான்னு கேட்குறீங்க. ஹைடெக் ஃபார்ம் போடுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத விட தன்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டாக வேணும். மஷ்ரூம் ஃபார்ம் பிஸ்னஸில் உள்ளே எந்த கூரை செட்டு போட்டாலும் சரி, ஹைடெக் ஃபார்ம் போட்டாலும் சரி, உள்ளே வரும்போது மஷ்ரூம் ஃபார்ம் வந்து போட்டு ஓனாக நம்மளால் சேல் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஃபார்ம் போட்டாலுமே ஓகே, ஹைடெக் தான் போடணும், கூரைன்னு தான் போடணும் கிடையாது. ஸோ நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் உங்களால் மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ண முடியும் ஓனாக, யாரையும் டிஃபெண்ட் பண்ணாமல் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா யார் வேணால் காளான் பண்ண போடலாம். ஸோ காளான் பண்ணைக்கு முக்கியமான ஒரு விஷயம் அது.